வெல்கம் டு மை சேனல் நலபாகம் மென்ஸ் கிச்சன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல எப்படி சிக்கன் கபாப் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Subscribe now and press the bell icon. Never miss an update. இப்போ சிக்கன் எப்படி மேரினேட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் கூட சிக்கன் ஃப்ரை மசாலா 25 கிராம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் கர்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை ஒரு 30 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சிடணுங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் அதில் 1 டீஸ்பூன் ஆயிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை பார்பிக்யூ ஸ்டிக்கில் இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கணும். உங்கள் கன்வீனியன்ஸ் தகுந்த மாதிரி நீங்கள் கோர்த்துக்கலாம். நான் 4லேருந்து 5 சிக்கன் வரைக்கும் நான் ஒரு ஸ்டிக்லையும் கோர்த்துருக்குறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் நான் கோர்த்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த பேன் ஃபுல்லாக எண்ணெய் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கணும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ அதுக்கு மேலே 1 டீஸ்பூன் எண்ணெயை நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கணும். இப்போ இதை ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்க. ஒரு சைடும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த சைடுக்கு மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி குக் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா சிக்கன் வெந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு ஒரு பக்கமாக நம்ம திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணிக்கணும். இப்போ குக் பண்ண சிக்கனை ஒரு பேனில் இந்த மாதிரி வச்சு அதுக்கு நடுவில் ஒரு சின்ன பவுல் வச்சு அதில் 2 சூடான கறித்துண்டை எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதில் 1 டீஸ்பூன் நெய்யை ஊற்றி நல்லா புகை வருது பார்த்தீங்களா. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடணும், புகை வெளியில் போகாத மாதிரி. இது அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, சிக்கன் நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரோட எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த பவுலை எடுத்துட்டு சிக்கனை சர்வ் பண்ணிடலாங்க. பார்த்தீங்களா, சுவையான சிக்கன் கபாப் வீட்லேயே எப்படி செய்யலான்ட்டு. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட அனுபவத்தை என்னோட சேனலில் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.